இந்த கிளைமேட்ல நிறைய பேர் இருமிட்டு இருக்கீங்க. நெல்லிக்காய் ரசம். நெல்லிக்காயில ரசம். ரசம் பிடிக்கிறவங்களுக்கு இந்த நெல்லிக்காய் ரசம் ரொம்பவே பிடிக்கும். முக்கியமா நெல்லிக்காய் சாப்பிட பிடிக்காது, ஆனா கண்டிப்பா எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துலாமா. 2 நெல்லிக்காவை சீனிக்கு இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மிளகு, திப்பிலி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம், மஞ்சத்தூள், ரசப்பொடி இதெல்லாம் சேர்த்து மிக்ஸி ஜார்ல அரைச்சு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்புல 2 நெல்லிக்காய் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா குழைய வேக விட்டுருங்க. வேக வச்ச துவரம்பருப்பை நல்லா மசிச்சு அரைச்சு விழுது இதுல சேர்த்துடலாம். உப்பு, கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பு சிம்ல வச்சிருங்க. தாளிப்புக்கு 1 ஸ்பூன் நெய்ல கடுகு, சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளிச்சுட்டு இதுல சேர்த்துருங்க. அவ்வளவுதாங்க, நெல்லிக்காய் ரசம் ரெடி. ஒரு வித்தியாசமான ரசம் நீங்க ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ரெசிபி கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பரா இருக்கும். தேங்க்யூ.